புணர்ச்சி மகிழ்தல். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்று அறியும் ஐம்புலனும் ஒன்தொடி கண்ணே உள. கண்டும் கேட்டும் உண்டும் முகர்ந்தும் உற்றும் அறிகின்ற ஐந்து புலன்களால் ஆகிய இன்பங்களும் ஒளி பொருந்திய வளையல் அணிந்த இவளிடத்தில் உள்ளன. பிணிக்குமருந்து பிரமன் அணி இழை தன்னோய்க்கு தானே மருந்து. நோய்களுக்கு மருந்து வேறு பொருள்களாக இருக்கின்றன. ஆனால் அணிகலன் அணிந்த இவளால் வளர்ந்த நோய்க்கு இவளே மருந்தாக இருக்கின்றாள். தாம் வீழ்வார் மென்தோல் துயிலின் இனிது கொல் தாமரை கண்ணான் உலகு. தாமரை கண்ணனுடைய உலகம் தாம் விரும்பும் காதலியரின் மெல்லிய தோள்களில் துயிலும் துயில் போல் இனிமை உடையதோ? நீங்கின் தெரும் குறுகும் கால் தன் என்னும் தீ யாண்டு பெற்றாள் இவள். நீங்கினால் சுடுகின்றது, அணுகினால் குளிர்ச்சியாக இருக்கின்றது. இத்தகைய புதுமையான தீயை இவள் எவ்விடத்திலிருந்து பெற்றாள்? வேட்ட பொழுதின் அவை அவை போலுமே தோட்டார் கதுப்பினாள் தோள். மலர் அணிந்த கூந்தலை உடைய இவளுடைய தோள்கள் விருப்பமான பொருள்களை நினைந்து விரும்பிய பொழுது அவ்வப்பொருள்களைப் போலவே இன்பம் செய்கின்றன. உருதோறு உயிர்த்தளிர்ப்பத்தீண்டலால் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோல். பொருந்தும் போதெல்லாம் உயிர் தளிர்க்கும்படியாக தீண்டுதலால் இவளுக்கு தோள்கள் அமிழ்தத்தால் செய்யப்பட்டிருக்க வேண்டும். தம் இல்லிருந்து தமது பார்த்து உண்டற்றால் அம்மா அறிவை முயக்கு. அழகிய மாமை நிறம் உடைய இவளுடைய தழுவுதல் தம்முடைய வீட்டிலிருந்து தாம் ஈட்டிய பொருளை பகுத்து கொடுத்து உண்டார் போன்றது. வீழும் இருவர்க்கு இனிதே வழியிடை போழப்படா முயக்கு. காற்று இடையறுத்து செல்லாதபடி தழுவும் தழுவுதல் ஒருவரை ஒருவர் விரும்பிய காதலர் இருவர்க்கும் இனிமை உடையதாகும். ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். ஊடுதல் ஊடலை உணர்ந்து விடுதல் அதன் பின் கூடுதல் ஆகிய இவை காதல் வாழ்வு நிறைவேற பெற்றவர் பெற்ற பயன்களாகும். அறிதோறு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு. செந்நிற அணிகலன்களை அணிந்த இவளிடம் பொருந்துந்தோறும் காதல் உணர்தல் நூல் பொருள்களை அறிய அறிய அறியாமை கண்டார் போன்றது.